நிறைய பேருக்கு அடிக்கடி இப்போலாம் கோல்டு, இருமல், ஜுரம் இதெல்லாம் வரதுனால சிம்பிளாக கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் இருக்க துளசி கொஞ்சம் எடுத்துக்கலாம். 2 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கலாம். 2 போதும். வீட்டில் இருக்க பொருளாக வச்சு சிம்பிளாக நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கும் கோல்ட், காஃப், ஜுரம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கஷாயம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.